ஹலோ எவ்ரிவன், நான் சந்தோஷ் விஜய் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களா, நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் எப்பயுமே ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம வீட்டுல வந்து வேவு பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும்? அதுமாரி தாங்க இப்போ சைனா இந்தியாவில் என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையுமே வேவு பார்த்துட்டு இருக்கு. ஆகஸ்ட் மாதத்துல யுவான்வாங் 5 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சைனாவோட ஸ்பை ஷிப் இந்தியாவை வேவு பார்க்கறதுக்காக வந்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியா அந்த கப்பலை வரக்கூடாதுன்னு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனா ஸ்ரீலங்காவை ஒரு பகடக்காயா வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சைனா. சரி, இந்த யுவான்வாங் 5 அப்படின்னு கப்பலோட முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பார்த்தா சைனா திருப்பி அடுத்தது ஒரு நியூ அப்டேட்டோட யுவான்வாங் 6 அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு கப்பலை இந்தியாவை வேவு பார்க்கறதுக்காக அனுப்பியிருக்கு. இந்தியா வந்து ஒவ்வொரு விஷயத்திலயும் முன்னேறி போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாம் இந்த சைனா வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கு இந்தியாவுக்கு. சரி விஜய், இதுனா ஓகே, மறுபடியும் ஏன் சைனா அட்வான்ஸான ஒரு ஷிப் அனுப்புது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நவம்பர் 10, 11 இந்த 2 தேதியில வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் கடலுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அப்துல் கலாம் அப்படின்னு ஒரு தீவுல சீக்கிரட்டான ஒரு மிசைல் டெஸ்ட் நடக்க போகுது. அத பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் யுவான்வாங் 6 அப்படின்னு சைனா இன்னொரு ஸ்பை ஷிப்பை இந்தியாவை நோக்கி அனுப்பியிருக்கு. ஆல்மோஸ்ட் அது இந்தியா பெருங்கடல்ல ரீச் ஆயிடுச்சு. மொதவாட்டியாவது யுவான்வாங் 5 ஸ்பை கப்பல் வரத்துக்கு நிறைய பர்மிஷன் கேட்டாங்க, நிறைய எதிர்ப்பு மீறி வந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப வரக்கூடிய யுவான்வாங் 6 அப்படின்னு இந்த ஸ்பை கப்பல் ஆனது எந்தவித பர்மிஷனும் இல்லாம ரொம்ப சீக்கிரட்டா வந்துட்டு இருக்கு. ஸ்ரீலங்காவை யூஸ் பண்ணிட்டு ஹம்மன் தோட்டா துறைமுகத்துல இந்த கப்பல் வந்து நிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஏடிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிசைல் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நவம்பர் 10, 11 இந்த 2 நாள்ல இன்னொரு மிசைல் டெஸ்ட் பண்ண போறாங்க. அந்த மிசைல் டெஸ்ட பத்தி வேவு பார்க்கறதுக்கு தான் இந்த ஸ்பை ஷிப்பை வந்து சைனா அனுப்பியிருக்கு. நம்ம நாட்டு மேல வேற ஒரு நாடு நம்மளை தாக்க ஒரு மிசைலை அனுப்பினாலும் சரி, அப்படி அனுப்பப்படுற மிசைலை டைரக்டா கிராவிட்டி ஃபோர்ஸ் மூலியமா மேலே வச்சு தகர்த்தக்கூடிய அளவு திறன் கொண்டதுதான் இந்த ஏடிஐ அப்படின்னு பர்டிகுலர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொல்ற மிசைல் தான் இப்ப வர்ற நவம்பர் 10, 11 இந்த 2 தேதியில வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ண போறோம். இந்த மிசைல் டெஸ்ட் வந்து ஒரு சீக்கிரட்டான டெஸ்ட். இது வந்து நம்ம சக்சஸ்ஃபுல் பண்ணாதான் நம்ம வந்து வெளியிலே சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்த சீக்கிரட்டான ஒரு டெஸ்ட் தான் வந்து இப்ப இந்தியா பண்ண போகுது. சுமார் 2600 கிலோமீட்டரை தாண்டி தாக்கக்கூடிய அளவு இந்த மிசைல் டெஸ்ட வந்து நம்ம இந்தியா வந்து ரெடி பண்ணிருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல இந்த மிசைல் டெஸ்ட் பண்ணறதால இந்தியா கவர்மெண்ட் ஒரு நோட்ஸ் ஒன்னு வெளியில விடுறாங்க. 10, 11 இந்த 2 தேதியில வெஸ்ட் பெங்கால் சைட்ல நாங்க ஒரு மிசைல் டெஸ்ட் பண்ண போறோம். அந்த பகுதிக்கு யாருமே நீங்க வராதீங்க, அது பெரிய ஆபத்துல போய் முடியும் அப்படின்னு இந்தியா வந்து ஒரு நோட்ஸ் ஒன்னு வெளியில விடுறாங்க. இத தெரிஞ்சுக்கிட்ட சைனா அட்வான்ஸா இந்தியா வந்து ஏதோ ஒரு மிசைல் ஒன்னு ரெடி பண்ணிருக்காங்க, அதை டெஸ்ட் பண்ண போறாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக யுவான்வாங் 6 அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்பவும் அட்வான்ஸான சைனாவோட யுவான்வாங் 6 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பை ஷிப் தான் இப்ப இந்தியா பெருங்கடல்ல வந்துட்டு இருக்கு. ஸ்ரீலங்காவை தன்னுடைய கைப்பாவையா வச்சுக்கிட்டு சைனா இந்தியன் ஓஷன்ல எப்படியாவது தன்னுடைய கால் தடத்தை பதிக்கணும் அப்படின்னு தான் ஃபுல் முயற்சியில இறங்கியிருக்காங்க. அதுக்குதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பிளேசஸையும் சைனா கேதர் பண்ணதுக்காக ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஸ்பை ஷிப்பா அனுப்பிட்டு இருக்கு. அவங்க சொல்ற ஒரே ரீசன், நாங்க ஃபியூல் ஃபில் பண்ணதான் வந்துட்டு இருக்கோம், மத்த எதுக்குமே நாங்க வரல அப்படின்னு சைனா சொல்றாங்க. இந்த வீடியோ முடியும் போது நான் உங்ககிட்ட கேட்கறது, சைனா இந்த மிசைல் டெஸ்ட ஸ்பை பண்ணறதுக்காக யுவான்வாங் அப்படின்னு ஒரு கப்பலை அனுப்பி, இதுக்கு இந்தியாவோட ரியாக்ஷனும் இந்தியாவோட எதிர்ப்பும் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.